ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு உங்கள் தமிழன் டெக்னிக்கல் சேனல். இந்த வீடியோவில் ஆசஸோட ZenFone M1 மொபைலோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சமீபத்துக்கு மேலே ஒரு மாதத்துக்கு மேலே ஆசஸ் லான்ச் பண்ணாங்க. ஸோ ஆசஸ் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் அவங்களோட வெளிவந்த ஃபோன் பூரா ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இந்தியாவில் இருக்குது. ஸோ அதை தொடர்ந்து தான் இப்போ இந்த M1 லான்ச் பண்ணியிருக்காங்க. ப்ரோ M1க்கு அடுத்த மொபைலாக வேரியண்ட்டாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மொபைலோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7500 வருது. ஸோ இந்த பட்ஜெட் லெவலில் நல்ல ஒரு ஃபோன் சொல்லலாம். ஸோ இதுக்கு முன்னாடி அந்த ரியல்மி C1 பார்த்தீங்கன்னா 7000 இப்போ ஒரு 1000 ப்ரைஸ் இன்க்ரீஸ் பண்ணி 8000 வந்த உடனே ஸோ இந்த 7000 to 7500 பட்ஜெட் ரேஞ்சில் இந்த M1 உடச்சிக்கிட்டே வேறு மொபைல் இல்லை. ஸோ அதை பற்றி தான் இந்த ரிவ்யூ பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் அதுக்கு முன்னாடி நம்ம தமிழன் டெக்னிக்கல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்க ரெட்டில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் உடனுக்குடன் சேரும். ஸோ வாங்க இந்த மொபைல் அன்பாக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ இந்த மொபைலோட பாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேரியண்ட் மற்றும் அதோட ஸ்பெசிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்பெசிஃபிகேஷன் இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா பேக் சைடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மெட்டலால் பண்ணியிருக்காங்க. ஒரு இன்கண்டின் ஃபீல் ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் இந்த மொபைலில் சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த மொபைலில் பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு 13 மெகா பிக்சல் கொண்ட ஒரு f2.0 அப்பச்சர் கொண்ட ஒரு கேமரா கொடுத்துருக்காங்க. ஸோ கேமரா குவாலிட்டி அந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஃப்ரண்ட் சைடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8 மெகா பிக்சல் கொண்ட ஒரு கேமரா மற்றும் ஒரு 5.4 இன்ச் கொண்ட ஒரு ஃபுல் HD+ டிஸ்பிளேன்னு சொல்ல முடியாது, இங்கே HD+ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ Nokia 5.1 இருந்த மாதிரி இங்கே ஆசஸ் வந்து HD+ டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா அதர் பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த மொபைலோட பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீக்கர்கள் மற்றும் ஒரு USB கேபிள் கொண்ட சார்ஜ் போடுற ஒரு பின் கொடுத்துருக்காங்க. ஸோ டாப்லன்னு பார்த்தீங்கன்னா 3.5mm ஆடியோ ஜாக் கொடுத்துருக்காங்க இங்கே ஆசஸ். ஸோ அந்த மொபைலோட லெஃப்ட் சைடுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கார்ட் ஸ்லாட் இங்கே ஆசஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இந்த மொபைலுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மொபைலில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம் கார்டு இல்லைன்னா ஒரு மெமரி கார்டு தான் போட முடியும். ஸோ இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் கொடுத்துருக்க ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ நெக்ஸ்ட் இந்த மொபைலில் நான் பார்த்தீங்கன்னா என்னோட ஃபிங்கர் பிரிண்ட் ஆட் பண்ணிட்டேன். ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் ஃபாஸ்ட்டாக இருக்கான்னு பார்ப்போம். ஸோ பாருங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் நல்லா ஃபாஸ்ட்டாக தான் ஒர்க் ஆகுது. ஸோ நான் ஒரு அரை மணி நேரம் செக் பண்ணால் இந்த ஃபிங்கர் பிரிண்டில் இந்த ஆசஸ் மொபைலில் ஒரு இது இல்லை. ஸோ ரொம்ப அக்யூரேட்டாக இருக்குன்னு சொல்ல முடியாது, ஓரளவுக்கு ஃபாஸ்ட். இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் இது ஒரு சூப்பர்னு சொல்லலாம். ஸோ அடுத்து இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா அவங்களோட Zen UI அந்த மொபைல் ரன் ஆகுது. ஸோ Zen UI பார்த்தீங்கன்னா சாம்சங் எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி அட்ஜஸ்டில் இருக்குது. ஸோ அடுத்து இந்த மொபைலோட செட்டிங்ஸில் போய் அபவுட் ஃபோனில் போய் பார்ப்போம். ஸோ இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா Zen M1 மாடலில் வந்திருக்கு. ஸோ அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா ஆசஸ் இன்னும் அக்டோபர் செக்யூரிட்டி பேட்ச் லெவலே கொடுக்கல, ஜூலையில் தான் இருக்குது. ஸோ இது இந்த மொபைலுக்கு ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு சொல்லலாம். ஸோ அவங்க ஃபோன் தயாரிக்கும் ஒரு செக்யூரிட்டி பேட்ச் லெவலில் ஒரு அப்டேட்டான செக்யூரிட்டி பேட்ச் லெவலில் கொடுக்கலாம். ஸோ அடுத்து இந்த மொபைலில் ஆண்ட்ராய்டு வெர்ஷன் பார்த்தீங்கன்னா Android 8.0 மேலே பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்களோட Zenோட UIயில் இருக்க எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் இதில் இருக்குது. ட்வின் ஆப்ஸ் எல்லாம் நிறைய இந்த Zen UIயோட ஃபீச்சர்ஸ் பூரா இந்த ஃபோன்லேயும் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா ஒன் ஹேண்ட் மோடு இன்னும் நிறைய ஃபீச்சர் அங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் இது கொடுக்குறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஸோ இது இவங்களோட UI. ஸோ இதை பற்றி ப்ளஸ் பாயிண்ட் சொல்ல முடியாது. ஸோ இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா ஒரு 23.7 GB ஃப்ரீயாக இருக்குது. ஸோ 32 GB ரேமில் வேரியண்ட்டில் ஸோ அவங்க ஒரு 9 GB கிட்ட எடுத்திருக்காங்க. ஸோ இவ்வளோ வேரியண்ட் இருக்கிறத பெருசு ஸ்டாக் ஆண்ட்ராய்டில் இருக்க மாதிரியே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இந்த மொபைலோட பேக் சைடு கேமரா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ பேக் சைடு கேமரா நல்லா தான், கேமரா குவாலிட்டி சூப்பராக அங்கே பண்ணியிருக்காங்க. ஸோ உங்கள் சாஃப்ட்வேர் நல்லா தான் இருக்குது. ஸோ ஃபேஸ் அன்லாக் அந்த மொபைல் ஆட் பண்ணிட்டேன். ஸோ என்னோட ஃபேஸ் அன்லாக் ஆட் பண்ண பிறகு எப்படி ஃபாஸ்ட்டாக இருக்கான்னு பார்ப்போம். ஸோ அந்த ஆசஸ் ZenFone Max M1 பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபாஸ்ட் ஆக்யூரேட்டாக தான் ஓப்பன் ஆகுது. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட்டும் நல்லா தான் இருக்குது. ஸோ இந்த மொபைல் ஃபேஸ் அன்லாக். ஸோ ரியல்மி C1 பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் கிடையாது, இந்த மொபைலில் ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க, ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். ஸோ நீங்கள் எங்கேயும் வெளியே கொண்டு போட்டு யூஸ் பண்ணாலும் இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரைட்னஸ் இருக்குது. ஸோ பிரைட்னஸ் டிஸ்பிளே எல்லாம் நல்லா சூப்பர் குவாலிட்டியாக அங்கே பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த மொபைலோட ஃபியூச்சர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆப் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பேட்டரி மேனேஜரில் நிறைய ஒரு ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ரீஸ்டோர் சார்ஜிங், ஸோ ரிவர்ஸ் சார்ஜிங், 2x லைஃப் ஸ்பேன், அப்படி நிறைய ஒரு இதை கொடுத்துருக்காங்க. ஸோ வைரஸ் ஸ்கேனிங், ஸோ நிறைய இது கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஸோ ஃபோன் சார்ஜ் நல்லா நிற்கான்னு கேட்டிங்கன்னா ஸோ ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்லலாம். ஸோ இந்த ஃபோனோட பேட்டரின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4000 mAh பேட்டரி இங்கே கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸில் இந்த பேட்டரி இவ்வளோ பெரிய பேட்டரி கொடுத்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் சொல்லலாம். ஸோ இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி சிஸ்டம் அப்டேட்டே இதில் வந்திருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி பேட்ச் லெவல் எது கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபருக்குள்ளே செக்யூரிட்டி பேட்ச் லெவலில் இப்போ தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நவம்பர் செக்யூரிட்டி பேட்ச் லெவலும் இன்னும் கொடுக்கல ஆசஸ்.
நெக்ஸ்ட் இந்த மொபைலில் ப்ராசர்னு பார்த்தீங்கன்னா குவால்காம் ஸ்னாப்ட்ராகனோட 430ங்கிற சிப் செட்டில் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரியல்மி C1ல் இருக்க 450க்கு ஈக்குவலான ஒரு சிப் செட்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் 450 கொஞ்சம் இதோட ஸ்பீடாக இருக்கும். நெக்ஸ்ட் இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா 3GB மற்றும் 32GB வந்திருக்கு. பட் ஆனால் ரியல்மி C1 பார்த்தீங்கன்னா 2GB மற்றும் 16GB ரேம் வேரியண்ட்டோட தான் வருது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் இந்த ஃபோனோட ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணுறது கூட கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ இந்த மொபைலோட வேரியண்ட் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு வேரியண்ட்டில் தான் லான்ச் பண்ணியிருக்காங்க, 3GB மற்றும் 32GB. ஸோ யாருக்குமே சொன்ன மாதிரி இந்த மொபைலோட ப்ரைஸ் 7500. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கல அதை பொறுத்து லைக் அண்ட் டிஸ்லைக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மொபைல் எந்த ஸ்பெசிஃபிகேஷன் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கீழே கமெண்ட் சொல்லுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் டெக் நியூஸுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.